cylinder which is open at the bottom is surmounted by a cone at the top. The common radius is 5.5 cm. The height of the cylinder is 19.1 cm. And the total height of the structure is 32.3 cm. What is the surface area of the structure? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸ் ஏரியான்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்குன்னா கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா. கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். எதோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இங்கே கேட்டிருக்காங்களா சிலிண்டரோடது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோன் வந்து சிலிண்டருக்கு மேலே இருக்குது. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்கும், சிலிண்டர் இருக்கும். சிலிண்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோன். இப்போ இதோட டோட்டல் ஹைட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா டோட்டல் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 32.3 கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சிலிண்டரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 19.1 சென்டிமீட்டர். அப்போ இந்த கோனோட ஹைட் எவ்வளோவா இருக்குன்னா 32.3 மைனஸ் 19.1. இப்போ 13.2 சென்டிமீட்டர். 13.2 தான் என்னது ஹைட் ஆஃப் தி கோன். சரி, இப்போ நம்ம வந்து ஃபார்முலா வந்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் தி சிலிண்டரோட ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 2πr/h. சரிங்களா? இதே கோன் வந்து பார்த்தீங்கன்னா πr/l. இது ரெண்டுத்தையும் நம்ம கண்டுபிடிச்சா போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லுங்கிறது வந்து என்னது ஸ்டாண்ட் ஹைட்டா. இப்போ நம்ம கோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஹைட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாண்ட் ஹைட், இது வந்து ரேடியஸ் ஆர். நம்மளுக்கு வந்து ரேடியஸ் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காமன் ரேடியஸ் 5.5 சென்டிமீட்டர் இருக்குது. இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 13.2. அப்போ எல்லு தான் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்ளெட்டில் வருமானு பார்ப்போம். இப்போ ட்ரிப்ளெட்டில் வந்துன்னா இது நான் வந்து 5.5 55 எடுத்துக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 132 எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்து காமனாக எந்த டேபிளில் வந்து கேன்சல் ஆகும், 11 டேபிளில் வந்து கேன்சல் ஆகும். 5 டைம்ஸு இது வந்து பார்த்தீங்கன்னா 512. இப்போ நம்மளுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா 5 12ன்னு கிடைக்குது. அதுக்கப்புறம் நம்ம ட்ரிப்ளெட் என்ன தெரியும் 5 12, அதுக்கப்புறம் நம்ம 13 வருமா. சரி, 13. இப்போ இந்த இடத்துல 13 வரும். இது வந்து என்ன மல்டிபிள் இருக்குன்னா 11 மல்டிபிள் இருக்குது. ஒரு லாஸ்ட்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ 1.3 × 11. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லாண்ட் ஹைட்டாக இருக்கும். இப்போ எவ்வளோ வரும் 14.3 வரும். அப்போ நம்மளுக்கு என்ன ஸ்லாண்ட் ஹைட்டோடது என்ன கிடச்சிருக்குன்னா 14.3ன்னு சொல்லி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஆன்சர் வரும் 14. சிலிண்டரோடது வந்து பார்த்தீங்கன்னா 2πa. ஆர் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டரோட ரேடியஸ் வந்து பார்த்தீங்கன்னா காமன் ரேடியஸ் தான் எடுத்துங்க. என்ன வரும் 5.5 வரும். சிலிண்டரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 19.2 ப்ளஸ் y. இதோட காமன் ரேடியஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5.5. இதோட ஸ்லாண்ட் ஹைட்டு 14.3. இப்போ இது இதில் காமனாக இருக்குன்னு பார்ப்போமா. இது வந்து பையும் ரேடியஸும் காமனாக இருக்கு. அப்போ 5 × 5.5 இது காமனாக எடுத்துட்டோம்னா இப்போ என்ன வரும் 19.2. இப்போ என்ன வரும் 2 டைம்ஸு 18 1 3 38.2 வரும். ப்ளஸ் இந்த இடத்துல என்ன இருக்குன்னா 14.3. இப்போ இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் என்ன வரும் 5 12 52.5 வரும். இந்த இடத்துல 5.5ம் 5யோட வேல்யூ 22/6. 7 டேபிளில் கேன்சல் ஆகலாம் பார்ப்போம். 7 7 சார் 49, 5 7 சார் 34. அப்போ 7.5 × 5.5.
907.50. சரிங்களா? இப்போ வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 907.50 சென்டிமீட்டர்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர்.